பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இது பெங்களூருக்கு அனுப்பப்படுகிறது. இது வந்து அட்டவணை வாங்கியிருக்காங்க. என்ன அட்டவணை? 4 அட்டவணை புதிதாக போட்ட அட்டவணை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முதல் அட்டவணை வந்து கட்டோரி அட்டவணை, எல்லாமே எல்லா வரைபடங்களும் வரைஞ்சி இருக்கிற கட்டோரி அட்டவணை வாங்கியிருக்கோம். 29லேருந்து 49 வரைக்கும் ஃபுல்லாக வரைஞ்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பிரின்சஸ் கட்டு, போட் நெக்கு உள்ளே பாருங்கள், எல்லாமே வரைபடம் வரைஞ்சிருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் வரைபடம் ஃப்ரண்ட்டு பேக்கு கை எல்லாமே வரைஞ்சி கரெக்டாக கொடுக்கக்கூடிய அந்த அட்டவணை. அது பட்டி வச்ச போட் நெக்கு. இது பட்டி இல்லாத போட் நெக் வச்சு பிரின்சஸ் கட்டு மாடல். இதுவும் அதே மாதிரி எல்லா வரைபடங்களும் வரைஞ்சிருக்கு. இதுவும் புதிய அட்டவணை. இன்னொரு 4வது அட்டவணை. இது வந்து பார்த்திங்கனாக்கா ரவுண்டு நெக் வச்சு பிரின்சஸ் கட்டு வச்சு எல்லா வரைபடங்களோட 29, 49 வரைக்கும் 4 புக்ஸ் வந்து சிறப்பு தள்ளுபடியில் வாங்குகிறாங்க. 4 புக்கு வாங்குறவங்களுக்கு சிறப்பு தள்ளுபடி, 2 புக்கு வாங்குறவங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியில் கொடுக்குறோம். இப்போ இதை கொரியர் பண்ணி இங்கே போது பெங்களூரில் இருக்கிறவங்க வாங்கியிருக்காங்க. இது மாதிரி ஃபோனில் தொடர்பு கொண்டு இது வேணும்னு நினைக்கிறவங்க ஃபோனில் தொடர்பு கொண்டு வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதனால் அந்த அட்டவணை வந்து சிறப்பாக இருக்கும். எல்லா மாடலும் உள்ள அட்டவணை. இது வந்து பெங்களூருக்கு போகக்கூடிய 4 மாடல் உள்ள பிரின்சஸ் கட்டு, கட்டோரி எல்லாமே பட்டி இல்லாத பட்டி வச்சது எல்லாமே உள்ள மாடல். இதை எல்லோரும் வாங்கி பயன்பெறுங்கள். இப்போ விருதுநகருக்கு அவங்களுடைய அளவு அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் போட்டிருக்கோம். பேட்டர்ன் போட்டு இப்போ அவங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்ப போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பாருங்கள். எல்லாமே இந்த கொரியர் மூலியமாக அவங்களுக்கு பேட்டர்ன் போட்டிருக்கோம். இப்போ பேக்கேஜ் விருதுநகருக்கு போகக்கூடிய பேட்டர்ன், அவங்களுடைய அளவுக்கு பேட்டர்ன் போட்டிருக்கோம். உள்ள பேக்கேஜ் ஆக போகுது. இது விருதுநகருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். அது மாதிரி உங்கள் அளவுகளை அனுப்பிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இதே மாதிரி மாடலில் வந்து உங்களுக்கு வரைபடம் வரைஞ்சி உங்களுக்கு கொரியர் மூலியமாக வீட்டுக்கே வந்து வர்ற மாதிரி எல்லா விஷயமும் இதை போட்டு நீங்கள் ஜாக்கெட் வெட்டி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நன்றாக இருக்கும். இது விருதுநகருக்கு போகக்கூடிய பேட்டர்ன். விருதுநகருக்கு அவங்க அளவுக்கு போட்ட பேட்டர்ன். சென்னைக்கு போகக்கூடிய பேட்டர்ன். இது 43 இன்ச்சு பாடி உள்ள பேட்டர்ன். அவங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன் போட்டிருக்கோம். அவங்க அளவு அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் போட்டு இங்கே அனுப்புகிறாங்க. அவங்க துணியில் வெட்டி தைக்கிற மாதிரி எல்லா விஷயமும் பண்ணி வச்சுருக்கோம். ஹில் ஸ்டைல்லேருந்து எல்லாமே பட்டி எப்படி வெட்டணுங்கிற வரைக்கும் எல்லாமே இந்த ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே வச்சுருக்கோம். ஹில் ஸ்டைல்லேருந்து எல்லாமே வைக்கப்பட்டிருக்கோம். இது மாதிரி அனுப்புகிறவங்களுக்கு இவ்வளோ விஷயத்தை வச்சு நாங்கள் அனுப்புகிறோம். கொரியர் பண்ணுறோம். கொரியர் வீட்டுக்கே வந்து வர்ற மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணி எஸ்டி கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறோம். வெளிநாடுகளில் உள்ளவங்களுக்கு டிடிசி கொரியர் மூலியமாக அனுப்பி வைக்கிறோம். இது மாதிரி வேணுங்கிறவங்க புக் பண்ணிங்கனாக்கா பேட்டர்ன், நோட்ஸு எல்லாமே வேணுங்கிறவங்க இது மாதிரி வரைபடம் வரைஞ்சி கேட்குறவங்களும் அனுப்புனீங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு வரைந்து அனுப்பப்படும். வாழ்க்கை தையலுக்கும் வளர்க்க தையலுக்கும் வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.